ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாக்ஸிங் ஷோ பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சப்ஸ்கிரைப் ஒருத்தவங்க என்ன பண்ணிருக்காங்க, எஸ்டிஐடி கோச் ஆகிறதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு கொஸ்டின் கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான ஒரு பதிவு தான் இது. எஸ்டிஐடியில் ஜாயின் பண்ணுறதுக்கு நான் எப்படி ஜாயின் பண்ணுன்றது என்னை பற்றி நான் சொன்னால் தான் தெளிவாக சொல்ல முடியும். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். எப்படி எஸ்டிஐடியில் ஜாயின் பண்ணுறது, நான் எப்படி ஜாயின் பண்ணுறதையும் உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ நம்ம இந்த வீடியோவில் எஸ்டிஐடியில் எப்படி நம்ம ஜாயின் பண்ணுறோம், அதுக்கு முன்னாடி என்னென்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும், என்னென்ன தகுதி இருக்கணுன்றதை இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பார்ப்போம் வாங்க. ஓகே, நீங்கள் இப்போ வந்து எஸ்டிஐடி கோச் ஆகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, எஸ்டிஐடி கோச் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் என்னென்னா குவாலிஃபிகேஷன் இருக்கணும். குவாலிஃபிகேஷன் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இருக்கணும், ஸ்போர்ட்ஸ் அச்சீவ்மெண்ட் இருக்கணும். ஸ்போர்ட்ஸ் அச்சீவ்மெண்ட் இருக்குது, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இருக்குது. அடுத்தது நீங்கள் என்ன பண்ணணும்னா கோச் ஆகிறதுக்கு உண்டான குவாலிஃபிகேஷன் இருக்கணும். அதுக்கு கோர்ஸ் ஒன்று படிக்கணும். நீங்கள் என்ன டிசிப்ளின் ஸ்போர்ட்ஸில் என்ன டிசிப்ளின் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கீங்களோ, என்ன இதில் ஸ்போர்ட்ஸில் அச்சீவ் பண்ணுறீங்களோ அதில் வந்து நீங்கள் டிப்ளமோ முடிச்சிருக்கணும், இல்லை சர்டிஃபிகேட் கோர்ஸ் முடிச்சிருக்கணும். சர்டிஃபிகேட் கோர்ஸ்ன்றது 6 வீக் படிக்கிறது, 45 நாள் படிக்கிறது, 1.5 மாதம். டிப்ளமோன்றது 1 இயர் 10 மாதம் படிக்கிறது. அது இதில் 2 இதில் எது முடித்தாலும் நீங்கள் வந்து எஸ்டிஐடியில் வந்து கோச் ஆகிறதுக்கு ஒரு குவாலிஃபிகேஷன் தான் இது. இப்போ பர்சனலில் இருக்குது, நான் எப்படி படித்தேன், நான் எப்படி எஸ்டிஐடி கோச் ஆனேன் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். நான் இது வந்து உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாக இருக்கலாம். மேபி இது என்னுடைய இதை நான் சொல்கிறேன். ஏன்னா என் கேம் வந்து பாக்ஸிங்கு, என் கேம் பாக்ஸிங்கிறதுனால நான் பாக்ஸிங் எப்படி ஸ்போர்ட்ஸில் என்னென்ன அச்சீவ் பண்ணேன், யாரெல்லாம் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க, இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். இப்போ நான் வந்து எஸ்டிஐடியில் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா என்னுடைய குவாலிஃபிகேஷன் பாக்ஸிங் கோச் ஆகணும்னு எனக்கு ஒரு பாக்ஸிங் கோச் ஆகணும்னு ஒரு ஆசையே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு பாக்ஸிங் கற்றுக்கணும். ஃபஸ்ட்டு பாக்ஸிங் கற்றுக்கணும் போது நான் என்ன பண்ணுறேன், 12th படிக்கும்போது நான் பாக்ஸிங்க்கு கற்றுக்க வரேன். நான் அப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு அப்பா கிடையாது. ஆக்சுவலாக அப்பா இறந்துட்டாங்க. எனக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறது யார் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு எனக்கு யார் சொல்லிக் கொடுத்தான்ற குருநாதர் சொல்லிடுறேன். மிஸ்டர் தமிழ்வானு சொல்லிட்டு ரயில்வே பாக்ஸர் அவங்ககிட்ட தான் வந்து கிளாஸ் ஜாயின் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நான் பாக்ஸிங் 9th ஜாயின் பண்ணிவிட்டு என்ன பண்ணேன், அவர்கிட்ட கற்றுக்கும் போது அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 120-150 பசங்கள்கிட்ட அவங்ககிட்ட கிளாஸுக்கு வந்தாங்க. அதில் கடைசி வரைக்கும் நின்று நான் தான். இது பெருமைக்காக சொல்ல, இது உண்மை. ஆக்சுவலாக அவங்ககிட்ட பாக்ஸிங் கற்றுக்கிறேன். நான் பாக்ஸிங் கற்றுட்டு ஒவ்வொரு வாட்டியும் ஸ்டேட்டு போவேன், தமிழ்நாடு ஸ்டேட்டுக்கு போய் அட்டன் பண்ணுவேன். நான் தமிழ்நாடு ஸ்டேட் அட்டன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு எல்லாமே ஃபைட் எல்லாமே லாஸ்ட்டில் தான் முடியும். அதாவது எது ஆப்போனண்ட் பார்த்தீங்கன்னா ரயில்வே பாக்ஸர்ஸு, ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான பாக்ஸர்ஸ்கிட்ட நான் அடி வாங்கி ஃபைட் லாஸ் பண்ணுறேன். நான் அதில் இன்னொரு மேஜர் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் கற்றுக்கிறது வந்து ஒரு பிளேயர்கிட்ட கற்றுக்கிட்டேன். நான் சீனியர் பிளேயர், அவங்க பாக்ஸிங்கில் நல்ல சீனியர். அவங்ககிட்ட கற்றுக்கும் போது அவங்க வந்து எனக்கு ப்ராப்பராக சொல்லித்தரல. இதுதான் பேசிக்காக சொல்ல போனால் அதான் உண்மை. என்னன்னா அவரை பற்றி நான் குறை சொல்லலை, எனக்கு சொல்லிக் கொடுத்த குருநாதரை பற்றி நான் குறை சொல்லலை. ப்ராப்பராக தெரியல அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறதுக்கு. ஆனால் அவங்க வந்து பாக்ஸிங் டெவலப் பண்ணுறதுக்காக பாக்ஸிங் சொல்லிக் கொடுத்தாங்க, நான் கற்றுக்கிட்டேன். நான் இதே மாதிரி அடிப்படை என்ன பண்ணது, அப்புறமேட்டு பாண்டிச்சேரி ஸ்டேட்டுக்கு போகிறேன். நான் பாண்டிச்சேரி ஸ்டேட்லேருந்து அப்போது நான் சொல்கிறது 97 அந்த இயர்லேருந்து சொல்கிறேன். 97ல் பாண்டிச்சேரி போயிட்டு அங்கே ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. அங்கே ப்ராக்டிஸ் பண்ணும்போது அங்கே அசோசியேஷன் செக்ரட்டரி என்ன பண்ணுறாங்க, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு சவுத் ஜோன் போகிறேன். நான் பெங்களூரில் நடக்குது, சவுத் ஜோன் போகிறேன். சவுத் ஜோனில் போயிட்டு அங்கேயும் வந்து குவார்டர் ஃபைனலில் லாஸ் பண்ணிடுறேன் ஃபைட்டை. அப்பயும் அங்கேயும் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியும் பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான கோச் எனக்கு சொல்லித்தரல. அதாவது ஒரு பிளேயர், அவங்களும் சீனியர் பிளேயர், அவங்க சொல்லித்தராங்க அங்கே. உடனே அதே மாதிரி அடிப்படை எக்ஸ்பீரியன்ஸ் தான் எனக்கு கிடச்சதே தவிர, பார்ட்டிசிபேஷன் சர்டிஃபிகேட் தான் எனக்கு கிடச்சதே தவிர, மற்றபடி எனக்கு பாக்ஸிங்கோடைய ஃபுல் நாலேஜ் எனக்கு எதுவும் தெரியாது. இதான் ஃபேக்ட்டு. எனக்கு கைட் பண்ணுறதுக்கும் சரியான ஆளும் கிடையாது. அப்புறம் அப்படியே இருந்தது. நான் என்ன பண்ணுறேன், 97ல் காலேஜ் ஜாயின் பண்ணுறேன். நான் காலேஜ் ஜாயின் பண்ணி 2000 காலேஜ் முடிக்கிறேன். ஆக்சுவலாக வந்து லேட்டாக தான் படிக்கிறேன். நான் அதுக்கு இடைப்பட்டில் பார்த்தீங்கன்னா 91, 92 தான் நான் 12th முடிக்கிறேன். அப்போ வந்து குடும்ப சூழ்நிலையால் எனக்கு படிக்க ஆள் கிடையாதுன்றனால நான் என்ன பண்ணுறேன், படிக்கல. நான் அப்புறம் 97ல் ஒரு வாலிபால் பிளேயர் தான் என்னை வந்து போயிட்டு நம்ம கவர்மெண்ட் காலேஜில் சேர்க்குறாங்க. நான் படித்தது ஆரம்பத்துலேருந்து காலேஜ் வரைக்கும் படித்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியம் தான், கவர்மெண்ட் ஸ்கூலு, கவர்மெண்ட் காலேஜ் தான் படித்தேன். நான் இதில் அப்புறமேட்டு எனக்கு என்ன இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறதுக்கு அவங்க வந்து காலேஜ் சேர்த்துறாங்க. காலேஜ் சேர்க்கும்போது யூனிவர்சிட்டி போகிறேன் ஃபஸ்ட்டு சேத்துப்பட்டு சென்னையில். அப்பயும் போயிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கூட வர செகண்ட்ஸ் கூட ஆள் கிடையாது. எனக்கு செகண்ட்ஸ்னால் பாக்ஸிங் ஒரு ரிங்கில் போகிறோம்னா, பாக்ஸிங் காம்படிஷன் நடக்குது, உள்ள பாக்ஸர்ஸ் உள்ள ஒருத்தவங்க உள்ள என்ட்ரு ஆகிறாங்கன்னா அவங்களுக்கு கூட வந்து செகண்ட்ஸ் 2 பேர். அப்போ அலோடு வந்து 2 பேர் தான். ஒன்று ரிங்குள்ள ஒரு ஆள் இருப்பாங்க, அவுட்டில் ஒரு ஆள் இருப்பாங்க. இப்போ வந்து மாற்றிட்டாங்க ரூல்ஸில், 3 பேர் போகலான்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அப்போ எனக்கு கூட ஆளும் கிடையாது. அப்போ திருக்கோயிலூர்லேருந்து ஒரு சீனியர் பாக்ஸர் ஒருத்தர், அவங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. சேத்பட்டில் மெட்ராஸ் யூனிவர்சிட்டி நான் படிக்கிறது. அப்போ நான் படித்தது பெரியார் காலேஜ் கடலூரில். அந்த யூனிவர்சிட்டி கண்ட்ரோல் எங்கே வருதுன்னா மெட்ராஸ் யூனிவர்சிட்டி கண்ட்ரோல் வந்தது.
அப்போ அங்கே போய் பாக்ஸிங் அட்டன் பண்ணும்போது அங்கேயே நான் வந்து ஃபைட் லாஸ் பண்ணுறேன். அதுலேயும் ஒரு அனுபவம் கிடைக்குது. இப்படி தான் ஒவ்வொரு தோல்வியும் ஒவ்வொரு அனுபவம் கிடைக்கும் போது எனக்கு என்ன ஆகுது, கடைசியாக வந்து ஒரு என்ஐசி படிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா எனக்கு யார் சொன்னதுன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய சீனியர் ஒருத்தவங்க ஹாக்கி பிளேயர். அவங்க வந்து என்னுடைய ஃபேமிலி சுச்சுவேஷன்லாம் பார்த்துட்டு, நான் என்னுடைய ஆர்வத்தெல்லாம் பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி நீ என்எஸ் படி, இதுக்கு ஒரு என்ன சொல்யூஷன் சொல்லிட்டு நம்ம டிஸ்ட்ரிக்ட் ஸ்போர்ட்ஸ் ஆஃபீஸர் அப்போ வந்து மிஸ்டர் பத்மநாதன் சார் இருந்தாங்க 2005. அப்போ அவர்கிட்ட போயிட்டு ஃபஸ்ட்டு இன்ட்ரோ பண்ணி வைக்கிறாங்க. இன்ட்ரோ பண்ணி வைக்கும்போது ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், போர் அடிக்காதுன்னு நினைக்காதீங்க. எஸ்டேட்டில் ஜாயின் பண்ணுறது எப்படின்னு கேட்டதுக்காக நான் என்னுடைய இதை டீட்டெயிலாக சொல்கிறேன். இதெல்லாம் தெரிஞ்சால் நீங்கள் ஈஸியாக உங்களுக்கு இன்னும் ஒரு அட்வான்டேஜ் கிடைக்கான்றக்காக சொல்கிறேன். அப்போ மிஸ்டர் பத்மநாத் சார் போயிட்டு எனக்கு சார் வந்து என்னை இட்டுன்னு போயிட்டு ஃபோன் பண்ணி அண்ணா எனக்கு அவர் சீனியர் அவர் அவங்க இட்டு போய்ட்டு இன்ட்ரோ பண்ணி வைக்கிறாங்க. இன்ட்ரோ பண்ணி வச்சோன்னே அப்போ என்ன கேட்குறாங்க, நீ ஒரு சர்டிஃபிகேட் கோர்ஸ் முடிச்சிரு 6 வீக். அது சர்டிஃபிகேட் கோர்ஸ்ன்றது சிசின்றது 6 வீக் படிக்கிறது. ஒரு 6 வாரம் கோர்ஸ் படி நீங்கள் பாக்ஸிங் கோச்சா நான் இங்கே கேட்டு வாங்கிக்கிறேன் நான் அப்படின்னு சார் சொல்லும்போது நான் என்ன சரின்னு சொல்லிட்டு ஓகே சொல்கிறேன். அதுக்கப்புறம் அவங்க டிஎஸ்ஓ டிஸ்ட்ரிக்ட் ஸ்போர்ட்ஸ் ஆஃபீஸர் என்ன யோசனை பண்ணாங்கன்னா, உங்கள் ஃபேமிலி பேக்ரவுண்டில் என்ன நான் கேட்கும்போது நான் எல்லாத்தையும் டீட்டெயிலாக சொல்கிறேன். நான் சரி கஷ்டத்தோடு கஷ்டமாக நீ என்ன பண்ணுற, டிப்ளமோ படிச்சிரு, நீ டிப்ளமோ படித்தா உனக்கு இன்னும் ஃபியூச்சர் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் மூலதனம் யார் பார்த்தீங்கன்னா இவர் பொன்பாண்டியன், அவர் தான் சீனியர் பிளேயர், ஆட்சி சீனியர் பிளேயர். அவர் தான் எனக்கு வழிகாட்டி விட்டாங்க. ஒன்று அப்போ நான் என்ன பண்ணுறேன், 2 சென்டர் தான் இந்தியாவில், ஒன்று கல்கட்டாவிலையும் இன்னொன்று பாட்டியாலா. நான் வந்து கல்கட்டா சென்டருக்கு போடுறேன். ஃபஸ்ட்டு சர்டிஃபிகேட் கோர்ஸுக்கு போடுறேன், அப்புறம் டிப்ளமோவும் ஃபார்ம் ஃபில் பண்ணி போடுறேன். நான் சர்டிஃபிகேட் கோர்ஸுக்கு எனக்கு கால் லெட்டர் வருது. அப்புறம் நான் கல்கட்டா போகிறேன். கல்கட்டா போகிறதுக்கு சுத்தமாக எனக்கு வந்து லாங்குவேஜ் ப்ராப்ளம். தமிழ் மட்டும்தான் தெரியும், இங்கிலீஷ் தெரியாது, ஹிந்தி தெரியாது. அங்கே அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் வந்து இன்னொரு கோச்சிட்டு கேட்குறேன். இன்னொரு கோச்சுனா சாய் கோச், அவங்க மிஸ்டர் கார்த்திகேயன் சொல்லிட்டு ஹேண்ட்பால் கோச். அவங்ககிட்ட கேட்டோன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, ஒரே ஒரு விஷயம், நீங்கள் இங்கேருந்து கல்கட்டா போகிறதுக்கு முன்னாடி ட்ரெயின் டிக்கெட் ரெசர்வேஷன் பண்ணணும். ரெசர்வேஷன் பண்ணி ஹவுரா ட்ரெயின், அதாவது சென்னை டு ஹவுரா, அதாவது கன்னியாகுமரிலேருந்து வரும் அது ஹவுரா ட்ரெயின்ன்றது. அதை டிக்கெட் புக் பண்ணுறேன். டிக்கெட் புக் பண்ணி நேராக போய்ட்டு ஹவுராவில் இறங்குறேன். ஹவுராவில் இறங்கிட்டு அங்கேருந்து எப்படி போகணுன்னு தெரியாது. ஹவுரா ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு போய்ட்டு ஒரு ஹேண்ட்பால் கோச்சுக்கு ஃபோன் பண்ணுறேன். சார் இந்த மாதிரி நான் வந்து இங்கே வந்துட்டேன், கல்கட்டா வந்துட்டேன், என்ன பண்ணணும்னு தெரியல எனக்கு, இப்போ என்ன சார் பஸ் நம்பர் சொல்லுங்கள் சார், பஸ் எப்படி ஏறணும், எங்கே போய் இறங்கணும் அப்படின்னு கேட்குறேன். அவங்களும் உடனே ஃபோன் அட்டன் பண்ணி கரெக்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணி என்ன பண்ணுறாங்க, ஒன்றும் இல்லை சிவா, நீ வந்து 235 பஸ் நம்பரு 235 அந்த பஸ்ஸில் ஏறு, சால்ட் லேக்குன்னு சொல்லு, சால்ட் லேக்கில் போயிட்டு இறக்கி விடுவாங்க அவனை, சாய் சென்டருக்கு போகணும்னு சொல்லு அப்படின்னாங்க. அதே மாதிரி போய் இறங்குறேன். அங்கே போய் பஸ் டிக்கெட் இருக்கும்போது கூட என்ன பேசணும்னு தெரியாது எனக்கு, இங்கிலீஷும் தெரியாது. அங்கே எல்லாமே ஃபுல்லாக பெங்காலி தாங்க. அப்புறம் அங்கே போய் சாய் சென்டரில் போய் இறங்குறேன். சாய் சென்டர் இறங்கினோடனே செக்யூரிட்டி போகிறதுக்கு முன்னாடி ஒரு கோச்சிங் மறுபடியும் ஃபோன் பண்ணுறேன். சார் இது மாதிரி நான் இறங்கிட்டேன், நான் இங்கே அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறேன். நான் அவர்கிட்ட போய் பேசும்போது நான் பேசுகிற லாங்குவேஜ் அவருக்கு தெரியாது, அவர் பேசுகிற லாங்குவேஜ் எனக்கு தெரியாது. என்ன ஒரு விஷயம் கேட்டீங்கன்னா, மேஜர் விஷயம் லாங்குவேஜ் ப்ராப்ளம் தான் இது. இங்கிலீஷ் எனக்கு ஃப்ளூயன்ஸாக வராது, ஹிந்தியும் தெரியாது. அவர் செக்யூரிட்டி பெங்காலி. ஒன்லி நான் சொன்னது என்னன்னா, சாய் அட்டன்ட் கிளாஸு ஃப்ரம் தமிழ்நாடு அவ்வளோதான் சொன்னேன். அவங்க உடனே வழி காட்டி விட்டாங்க. அப்புறம் போய்ட்டு அட்டன் பண்ணுறேன். சர்டிஃபிகேட் கோர்ஸ் அங்கே முடிக்கிறேன். 6 வாரம் முடிஞ்சிச்சு. 10 நாள் 15 நாள் 20 நாள் லீவுக்கும் ஊருக்கு வரல. என்னென்னா குடும்ப சூழ்நிலை தான். அப்போ என்ன பண்ணுறேன், அங்கேயே தான் தங்குறேன். நான் எங்கள் இருந்துட்டு அப்புறம் டிப்ளமோ அட்டன் பண்ணுறேன். நான் டிப்ளமோ அட்டன் பண்ணி அந்த ஏற்கனவே நான் ஒரு லாஸ்ட் வீடியோ போட்டுங்க பாருங்கள், கோச் அவருக்கு எப்படின்றத, எப்படி என்ன படிக்கணும், என்ன சப்ஜெக்ட் கேட்பாங்க, எவ்வளோ மார்க்ன்றதெல்லாம் டீட்டெயிலாக சொல்லிருக்கேன். நான் அந்த மாதிரி அந்த இதெல்லாம் கோர்ஸ் டிப்ளமோ முடிச்சுட்டு வந்தேன். நான் முடிச்சுட்டு 2005 2006 வரேன். நான் மே 17 நான் அங்கே ஹவுராவில் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கல்கட்டாவில் அங்கே ட்ரெயின் ஏறி சென்னைக்கு வரேன். 17 வந்து இங்கே லேண்ட் ஆகிறேன். 19ஆம் தேதி நான் என்ன பண்ணுறேன், எம்ப்ளாய்மெண்ட் பதிவு பண்ணுறேன். எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ணணும். ஆக்சுவலாக இது எம்ப்ளாய்மெண்ட் பதிவு பண்ணுறது பார்த்தீங்கன்னா என்னுடைய ஓன் டிஸ்ட்ரிக்ட் கடலூர் டிஸ்ட்ரிக்டில் இது பதிவு பண்ண முடியாது. அதனால் என்ன பண்ணுறாங்க, கிண்டி சொல்கிறாங்க. கிண்டிக்கு போயிட்டு நான் என்ன பண்ணுறேன், எம்ப்ளாய்மெண்ட் பதிவு பண்ணுறேன். சாரி, கிண்டியில் கிடையாது, இது வந்து 1000 லைட் சென்னையில் 1000 லைட்டில் அங்கே ஒரு எம்ப்ளாய்மெண்ட் அங்கே இருந்துச்சு. அந்த எம்ப்ளாய்மெண்ட் இப்போ தான் கிண்டிக்கு மாறி போச்சு. அது அங்கே போய் பதிவு பண்ணுறேன். 2006 மே 19 19ஆம் தேதி பதிவு பண்ணுறேன். மே 19ஆம் தேதி பதிவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் ரிட்டர்ன் வந்துடுறேன் ஊருக்கு. அப்பா இறந்துட்டாங்கன்னா அம்மா தான். நான் என்ன பண்ணுறேன், இதே வேலை இல்லை, முடிச்சுட்டு வந்துட்டோம், எம்ப்ளாய்மெண்ட் பதிவு பண்ணிட்டேன், நமக்கு வேலை கிடச்சுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு நம்பிக்கையிலே இருந்தேன். நான் 5 வருஷம் ஓடி போச்சு. 2010 2009 2010 தான் என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஒரு கைடு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, நீ போய் எம்எஸ்ஐ பார்த்து அவங்ககிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ரெசியூம்லாம் கொடு அப்படின்றாங்க எஸ்டிடியில். அப்போ எஸ்டிடி எங்கன்னு பார்த்தீங்கன்னா கீழ்ப்பாக்கம் இது நேரு பார்க்கு ஆஃபீஸ். அப்போ அங்கே போய்ட்டு நான் அப்ளிகேஷன் கொடுக்குறேன். அவங்க பார்க்குறாங்க, போடுவாங்க, வெயிட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறையா டைம் போயிட்டு இருந்திருக்கேன் நான் அந்த ஆஃபீஸுக்கு. போயிட்டு வரும்போதெல்லாம் ஒவ்வொரு பதில் சொல்லும் போதெல்லாம் ஒரு ஆறுதலான பதில் சொல்லுவாங்க அங்கே இருக்கிறவங்க அதிகாரிங்க, மேல் அதிகாரிங்களாம். அதெல்லாம் கேட்டுட்டு வருவேன்.
ஒவ்வொரு வாட்டியும் எங்கள் அம்மா கேட்பாங்க, எங்கள் அம்மாவுக்கு ஒரு சமாதானமான ஒரு பதில் சொல்லுவேன் நான். இந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தது. அப்புறம் 2010 தான் எனக்கு கடவுள் மாதிரி ஒரு வேலை, என்னென்னா கோச்சு வேலை. கான்ட்ராக்டில் ஒப்பந்த அடிப்படையில் போடுறாங்க. மிஸ்டர் சத்யபிரதா சாகு அவர்கள், ஐஏஎஸ் அவர்கள் தான் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன் நான். அவங்கக்கிட்ட பேசும்போது அவங்க தான் என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி இவ்வளோ நாள் வெரிஃபிகேஷன் பண்ண இத்தனை நாள் வந்து போனேன் நான் ஆஃபீஸுக்கு, யாருமே எனக்கு உதவி பண்ணல சார், நீங்கள் தான் எனக்கு உதவி பண்ணி ஆகணும், நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொன்னோடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, வெரிஃபிகேஷன் பண்ணுறாங்க. வெரிஃபிகேஷன் பண்ணி ஒப்பந்த அடிப்படையில் 2010 மே 13 ஆர்டர் வருது எனக்கு. மே 13 நம்ம எஸ்டிஐயில் ஜாயின் பண்ணுறோம். எஸ்டிஐயில் ஜாயின் பண்ணி மே 13 2010 இன்னைய வரைக்கும், இப்போ வரைக்கும், இன்னைக்கு இந்த வீடியோ பேசுகிற நாள் வரைக்கும் இன்னும் நான் பர்மனெண்ட் ஆகலை. ஒப்பந்த அடிப்படையில் தான் வேலை செய்கிறேன். அதுக்கடையில் 2 இன்டர்வியூ அட்டன் பண்ணேன். 2 இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணதுலையும் எனக்கு வேலை கிடைக்கல. பை லக்கு, அதாவது எனக்கு லக்கு கிடையாது, ஆக்சுவலாக எல்லாமே எனக்கு லேட்டாக தான் நடக்கும். இது வந்து இதோடு நான் சொல்லி முடிச்சிடறேன். என்னென்னா, இதுக்கு நான் ஜாயின் பண்ண விதம் இதுதான். பை லக்கு, நீங்கள் கேட்ட கமெண்டில் கேட்ட ஒரு அவங்களுக்கு லக்கு இருந்ததுன்னா, நீங்கள் முடிச்ச நேரம் உடனே போஸ்டிங் போட்டால் உங்களுக்கு லக்கு இது. அதுக்கு எஸ்டிஐ ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, என்னென்ன குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ஸ்போர்ட்ஸ் ஃபீல்டில் இந்த மாதிரி டிப்ளமோ என்ஐஎஸோ இல்லை சர்டிஃபிகேட் என்ஐஎஸோ முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் எஸ்டிஐயில் கோச் ஆகலாம். ஓகேங்களா? இது வரைக்கும் நான் சொன்னதெல்லாம் உண்மை. இதில் இன்னொரு விஷயம் தான் பார்த்தீங்கன்னா, எஸ்டிஐ கோச் ஆகிறதுக்கு உண்டான வழிமுறைகள் இதுதான். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், நீங்களும் கோச் ஆகலாம். நம்ம சேனலில் தொடர்ந்து போகிற வீடியோஸ்லாம் பாருங்கள். நான் இது வரைக்கும் சொன்னதை நீங்கள் பொறுமையாக பார்த்ததுக்கும் கேட்டதுக்கும் ரொம்ப நன்றி. தேங்க்யூ.